Hello friends, good morning. This is Gautam from Netra Birds. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா காக்டெயில் சீரீஸில் இருக்கோம். காக்டெயில் சீரீஸில் பார்ட் 6 வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் இருக்குது, ஒரு பேட் நியூஸ் இருக்குது. இன்றைக்கான நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க 2 காக்டெயிலோட ப்ரீடிங் ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க ஒரு லுட்டினோ பைடு மேல் அண்டு க்ரீம் க்ரஸ்டட் ஃபீமேல். இதோட ப்ரீடிங் ரிசல்ட்டையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதான் இதோட ஃபஸ்ட்டு கிளச்சு. நம்மகிட்ட வந்து இந்த பேர்ட் வந்து ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் பேர் ஆகி ஃபஸ்ட்டு கிளச்சு எக்கு வச்சுருக்கு. அந்த ரிசல்ட்டையும் நம்ம பார்ப்போம். அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா இது நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், எல்லாத்துக்கும் தெரியும். இது நம்மகிட்ட இருக்க ஒயிட் ஃபேஸ் மேல் அண்ட் ஃபீமேல். இதோட 4th கிளச்சு ரிசல்ட்டே நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்துருப்போம். இது எத்தனை எக்கு வச்சுருந்துச்சு, எத்தனை சிக்கு ஹேட்ச் பண்ணிருந்துச்சுன்னு பார்த்தோம். இது ஆல்மோஸ்ட் 4 எக்கு வச்சுருந்துச்சு, 3 சிக்கு வந்து பொறிச்சிருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு வந்து இறந்துருச்சு. மீத 2 சிக்கு வந்து நல்லா க்ரோ ஆயிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அந்த சிக்கு. அதோட குட் நியூஸ் என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளோட ப்ரீவியஸ் ரிசல்ட்லாம் போட்டிருப்போம். சிக்கு வந்து என்ன கலரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போட்டிருந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் இது என்ன கலரில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நம்ம அது பார்ப்போம், அது என்ன கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. பேரண்ட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பேரண்ட்டை வந்து அடுத்த கிளச்சுக்கு ரெடி ஆயிரும். ஒன்ஸ் வந்து அடுத்த ப்ரீடிங்க்கு அது வந்து சீக்கிரமே ரெடி ஆயிரும். ஒன்ஸ் அந்த சிக்கு வந்து நல்ல க்ரோ ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுன்னா ப்ரீடிங் ரெடி ஆயிரும். ஸோ முடிஞ்சளவு ப்ரீடிங் பாக்ஸை கழட்டிடுங்க, இல்லாட்டினா ப்ரீடிங் பாக்ஸ் என்ட்ரியை வந்து க்ளோஸ் பண்ணி வைங்க. அது மேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அப்படி இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸு க்ளோஸ் பண்ணி இல்லாட்டி ப்ரீடிங் பாக்ஸை தூக்கிட்டோம்னா அது வந்து மேட் பண்ணுறது நிப்பாட்டிடும். இல்லாட்டினா தேவையில்லாமல் எக்கை போட்டு கீழே போட்டு உடைக்கும். அதோட ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். ஸோ நம்ம வந்து முடிஞ்சளவு ரெஸ்ட்டு கொடுங்க. ஒரு கிளச் எடுத்ததுக்கப்புறம் முடிஞ்ச அளவு ஒரு 10 days to 15 days இல்லாட்டா அந்த மாதிரி கொடுத்துருவோம். 3 கிளச்சுக்கு அப்புறம் ஒரு 2 to 3 months கொடுத்துருங்க. இது பாருங்கள், நம்மளோட சிக்கை பாருங்கள். இது வந்து ஃபான் பேர்ல் தான், செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்த சிக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து பைடு தான், ஹெவி பைடு. அதுவுமே வந்து நல்ல க்ரோத்தாக இருக்குது, நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குது. அந்த பேர்டுமே 2 பேர்டும் வந்து நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குது. அவங்க அம்மாட்ட நல்ல ரெகுலராக ஃபீட் அடிக்கிறாங்க. நல்ல ஃபீடு கொடுங்க. உங்கள் சிக்ஸ் இருக்கப்போ, குட்டியாக இருக்கப்போ நிறையா வந்து டிஃப்ரெண்ட் சீட் மிக்ஸ் கொடுங்க. அப்புறம் ஊற வச்ச கொண்டக்கடலை அதெல்லாம் கொடுங்க. அதுக்கப்புறம் சோளக்கருது கிடைச்சா வீக்லி ஒன்ஸு இல்லாட்டி 3 days ஒன்ஸ் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நம்ம பேர்டு வந்து சீக்கிரமே நல்ல க்ரோ அப் ஆயிரும். ஸோ அப்படி சீக்கிரம் க்ரோ ஆனால் தான் நமக்கு வந்து நல்லது. ஏன்னா சில டிசீஸ்லாம் வந்து அது அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அது வெயில் காலம் வேறு. அதனால் நல்ல ஃபுட்டு கொடுத்து சீக்கிரம் க்ரோ பண்ணிடுங்க உங்கள் பேர்ட்ஸை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த இது வந்தது கிடையாது, இந்த பேட்டர்னை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேர்ல் வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரி ஃபான் கலரில் வரல, அந்த பிளாக் பேர்ல் தான் வந்திருந்து. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகான சிக்கை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சிக்கை. நான் தான் அந்த சிக்கை இனிமேல் வச்சுக்க போகிறேன், கொடுக்குற மாதிரி இல்லை. அடுத்தது பைடு, இதுவும் வந்து செம்ம அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேர்டையும் இதையும் கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா இது ஒரு ரீசன் என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு கண் இல்லை. ஸோ இதை நம்மளே வச்சு அடுத்து கொஞ்சம் ஒரு 1 yearக்கு அப்புறம் திரும்ப வந்து நம்மளோட மற்ற பேர்ட்ஸ்லேருந்து வர சிக்கை எடுத்து இது 2ஐயும் ப்ரீட் பண்ணலான்னு நான் பிளானில் இருக்கேன். கண்ணு தான் ப்ராப்ளம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. சும்மா வெளில விட்டால் கூட பறக்குது. நான் அதுவும் செக் பண்ணி பார்த்துட்டேன், வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு. பறக்குது. அந்த ஒன் சைடு கண் லைட்டாக இருக்கனால லைட்டாக அங்கே போய் இடிக்குது. பட் வந்து ஒன்ஸ் நல்லா க்ரோ ஆகி செட்டில் ஆயிடுச்சு, ஓகே, ஒரு கண்ணிலே செட்டில் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இதுதான் வந்து நம்மளோட அடுத்த பேர்டு. இதோட ஃபஸ்ட்டு கிளச்சு. இது ரிசல்ட்டை பார்ப்போம். இது வந்து நம்மளை பொறுத்தவரையில் இது வந்து பேட் நியூஸு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹேச்சிங் பீரியட்ஸ் முடிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் 21 days முடிச்சு 25 daysக்கு அப்புறம் தான் இது 2 வெளில வந்துருச்சு. அந்த எக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 எக்கு வச்சுருந்துச்சு. இது இல்லை, நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் 3 எக்கையும் பாருங்கள். இந்த 3 எக்கும் தான், ஆனால் ஒரு எக்கு கூட ஹேட்ச் ஆகலை. மேபி இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரீடிங்னால இது இந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்துருக்கா என்னன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், யாராவது உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நான் இதை திரும்ப வந்து கேண்டில் ரிசல்ட்டும் போடுவேன், அந்த ஃபியூச்சர் வீடியோஸில் போடுவேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா எக்குமே வந்து இன்ஃபர்டைல் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். இருந்தாலும் இதோட ஃபஸ்ட்டு கிளச்சு தான். மேபி அதனால கூட இதோட எக்கு வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இல்லாமல் கூட இருக்கலாம்.
பட் வந்து ப்ராப்பராக இவங்க வந்து ஹேட்ச் பண்ணாங்க, நல்லா டைம் எடுத்து கொடுத்தாங்க, ஆனால் வரல. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ, தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங், தேங்க்யூ, பாய்.